மனைவியிடம் இருந்து தப்பிக்க 4 ரகசியங்கள். 1. பயப்படக்கூடாது. வெளிப்படும் பயத்தால் பிடிபட வாய்ப்புண்டு. வெளிப்படும் பயத்தால் பிடிபட வாய்ப்புண்டு. உச்சி முதல் பாதம் வரை அடிபடவும் வாய்ப்புண்டு. பயத்தை மறைப்பது சாலச் சிறந்தது. பயத்தை மறைப்பது சாலச் சிறந்தது. முகமூடி அணிந்த பயம் வாழப் பிறந்தது. 2. கேள்வி கேட்கக்கூடாது. கேள்வி கேட்டால் பதில் கேள்வி மடைதராக்கும். கேள்வி கேட்டால் பதில் கேள்வி மடைதராக்கும். அடங்காத கோபங்கள் புயல் வீசி கரை கடக்கும். கேட்காமல் இருப்பது நலம். கேள்வி கேட்காமல் இருப்பது நலம். பொறுமைதான் ஆகச்சிறந்த பலம். 3. பொய் சொல்லக்கூடாது. இடமோ வளமோ அவளிடம் பொய்க்கு இடமில்லை. இடமோ வளமோ அவளிடம் பொய்க்கு இடமில்லை. தெரியாமல் மாட்டினாலும் தப்பிக்க வழியில்லை. தடமோ தழும்போ பதிபடக்கூடும். நாம் தடயமே இல்லாமல் தேம்பி எழக்கூடும். 4. கோபம் உறுத்தக்கூடாது. கோபம் இரட்டிப்பு சக்தி கொடுக்கும். கோபம் இரட்டிப்பு சக்தி கொடுக்கும். சக்தியின் கையில் மேலும் ஒரு சூலத்தை கொடுக்கும். சாந்தம் செய்வது அவ்வளவு சுலபமல்ல. சாந்தம் செய்வது அவ்வளவு சுலபமல்ல. சிந்தித்து செயல்படுங்கள். மெல்ல மெல்ல. நன்றி.